வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துடும் பார்த்தீங்கன்னா EICHER 485 மாடல் டிராக்டர் தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2021 மாடலுங்க. ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 45 ஹெச்பி கேட்டகரியில் வருது. ஸ்டேரிங் பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங்கில் தாங்க வருது. ஆயில் பிரேக்கு சிங்கிள் கிளச் ஆப்ஷனில் இந்த வண்டி வருதுங்க. வண்டியோடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸும் பார்த்திங்கன்னா பம்பர் மட்டும்தாங்க இருக்குது. டாப்பு ஊக்குப்பட்டு இல்லைங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு ஊக்குப்பட்டு இல்லை. கை செட்டு சைடு சென்னில் இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா பெரிய டயர் கம்பெனிலேருந்து ஒரிஜினல் டயர் தாங்க. 80 to 85% ஒரிஜினல் டயர் இருக்குது. ஃப்ரண்ட் டயரும் பார்த்திங்கன்னா 70 to 75% இருக்குங்க. 4 டயருமே ஒரிஜினல் டயர் தான். வண்டியோட டோட்டல் ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்திங்கன்னா 900 மணி நேரம் ஓடி இருக்குன்ட்டு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. சேர் ஓடாத வண்டி. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா சேலம் ஆத்தூர் பக்கத்தில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். புக் கண்டிஷன் பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாமே கரண்டில் இருக்குங்க. புக் வந்து கரண்டில் இருக்குது. புதுசாக யாராச்சும் நம்ம சேனலுக்கு வந்துருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கக்கூடிய ரேட்டுன்னு பார்த்திங்கன்னா 5,50,000 ரூபா கேட்குறாங்க. இந்த விலை நேரில் போய் பார்க்கும்போது அனுசரித்து பேசிக்கலான்ட்டு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. வண்டியை பிடிச்ச நண்பர்கள் நேரில் போய் பாருங்கள். வண்டி இருக்க லொக்கேஷன் சேலம் ஆத்தூர் பக்கத்தில் இருக்க. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.